கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டா என்ன பண்ணிடலாம்? எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக, அதுக்கு தான் சத் சங்கம். என்னுடைய நோக்கம் எல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான். அப்படி கிடையாது. பிராணசக்தி அதெல்லாம் வந்து ஒரு சொல்லி வச்சுக்கிறான். ஆளாளுக்கு ஒன்று. மனம் நிறைவஞ்சிச்சானா, நிறைவாக இருந்ததுன்னா பசி எடுக்கிறதுக்கு குறைஞ்சிரும். நீங்கள் ஒரு பயங்கர ஹாப்பியாகிட்டீங்க, ஒரே சந்தோஷமான ஒரு விஷயம், சாப்பிட முடியாது. ஏன்னா உங்கள் மனம் முழுசுமாக அதில் ஈடுபாடோடு ஆயிடுச்சு. அது கொண்டாடுது, உங்கள் வெற்றியை கொண்டாடுது, உங்கள் துக்கத்தையும் அது கொண்டாடும். பயங்கரமான துக்கம் பசி எடுக்காது. சந்தோஷமாக இருந்தாலும் பசி எடுக்காது, துக்கமாக இருந்தாலும் பசி எடுக்காது. இப்போது ஒருத்தர் சொல்கிறான், உனக்கு பிராணசக்தி அதிகமாகிடுச்சு, அதனால் வந்து நான் சாப்பிட்றது இல்லை, சும்மனா சொல்கிறது. ஒரு சாமி என்ன பண்ணார், தியானம்லாம் பண்ணிட்டு ஒரு இளநீர் மட்டும் கொடு, கதவில் ஓட்டையில் சந்தில் அனுப்பு, அது மாதிரி சாமியார்லாங்கிறானுங்க. 3 வேளை சாப்பிட மாட்டேன், ஒரு வேளை தான் சாப்பிடுவேன். ஏன்னா பிராணசக்தி எனக்கு அதிகமாக இருந்தனால இந்த சாப்பாடெலாம் எனக்கு வந்து பிடிக்காது. அந்த நான்சென்ஸ் எந்த வேலையுமே செய்யறதில்லை. நோ லாஸு. காலை மடிக்க வச்சுன்னு நிமிந்து கூட போகிறது கிடையாது, நடக்கிறதும் கிடையாது. இங்கே வந்து எப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் நடந்தால் போனால் வந்தால் தான் நியூரான்லாம் பேர்ன் ஆகும், கலோரியெல்லாம் பேர்ன் ஆகும். அப்போ தான் உங்களுக்கு என்ன பண்ணணும், இன்டேக்கே எடுத்துக்கும். ஒன்றுமே இல்லாமல் சும்மா உட்காந்து என்ன பண்ணாது, இன்டேக் தேவை இல்லை. ப்ளஸ் ஏமாத்தணும்னு நினச்சிச்சு உங்ககிட்ட வர சொல்லணும், எனக்கு பிராணசக்தி அதிகமாகிடுச்சிட்டு என்ன பண்ணேன். இப்போ நான் இப்போ நீ அது மாதிரி சாமியாருக்கு புக்கெல்லாம் படிச்சுட்டு நீ என்ன ஆகிடுவேன். இப்போ எனக்கு பிராணசக்தி அதிகமாகிடுச்சு, பயிற்சியெல்லாம் பண்ணுகிறேன், சாப்பாடெலாம் எனக்கு தேவைப்படுறது இல்லை, நோய்வாய்ப்பட்டேன்னு அர்த்தம், வேலை செய்யறது இல்லையான்னு பாரு. ஒன்றும் வேணாம், ஒரு ஸ்கிப்பிங் ரோப் எடுத்துக்கோ, ஒரு 3 நிமிஷம் ஸ்கிப் பண்ணு, பசி எடுதா இல்லையான்னு பார்த்துடலாம். உன் பிராணசக்தி எங்கே போயிடுச்சு. இதெல்லாம் சும்மா பிராண விருத்தி பிராணசக்தி சும்மா புரியணுங்கிறானுங்க. உண்மையிலேயே பிராணன்னு ஒன்று இருக்குது, அது சக்திகளை சேகரிச்சிக்கும், சாப்பிட்டாலும் சாப்பிட கட்டியும். மனசை தெம்பாக வச்சுருந்தீங்கன்னா அளவாக சாப்பிட்டுக்கலாம், அளவாக சாப்பிடலாம். அளவுக்கு அதிகமாக சாப்பிட்டாலும் வெளியே வந்துடும், டோன்ட் வரி. ஆனால் அளவுக்கு கம்மியாக குடிச்சு சாப்பிட்டிங்கன்னா உள்ளவே என்ன பண்ணோன்னா இன்டர்னல் ஆர்கான்லாம் ஒன்றோட ஒன்று போட்டி போட்டுன்னு ஒன்று உறிஞ்சி சிறுகுடலில் பெருகுடலில் சாப்பிட்றதுன்னு சாதாரணமாக சொல்லிட்டு போய்ட்டுருப்பாங்க. சிறுகுடலில் பெருகுடலில் சாப்பிட்றதுன்னு சாதாரணமாக சொல்லிட்டுருப்பாங்க. பசி வைத்த கில்லுது, புரியுதாண்ணா சொல்கிறேன். அப்போலாம் என்ன நடக்கும், குறைஞ்சிரும். நீ பாட்டு பிராணசக்தி அதிகமாகிடுச்சின்னு சொல்லிட்டு தியானம் பண்ணின்னு தெம்பாகிவிட்டு சாப்பிடாமையே கம்முன்னு இருந்தேன்னா அதுமாதிரி கம்முனே இருக்க வேண்டியது தான். ஒன்றும் ஆகாது, ஒன்றுமே ஆகாது. வந்துச்சா இந்த பிராணசக்தி வந்துச்சு அது வந்துச்சுன்னா விட்டுறக்கூடாது. நல்லா ஜிம்முக்கு போ, நல்லா எக்ஸசைஸ் பண்ணு, ஸ்கிப்பிங் ஆடு, வேலை செய், உழை, வெளியே போவா, சைக்கிளிங் போ, வீட்டில் கார்டன் பண்ணு, ஒரு 4 செடியை வச்சுட்டு தண்ணி ஊற்று, இல்லை மரங்களை திருத்து, எவ்வளோ வேலைங்க இருக்குது இல்லை. அது மாதிரிலாம் செஞ்சான்னா பிராணசக்தியெல்லாம் இப்போ சொல்லு, பிராணசக்தி வந்தால் பசி எடுக்குமா எடுக்காதா? உண்மையிலேயே பிராணசக்தியெல்லாம் நிறைய வந்துச்சு, உனக்கு ஆற்றல் வந்துச்சுன்னு சொன்னால் எப்படி இருப்பேன்னா, 4 பேருக்கு உழைக்கணும், 4 பேருக்கு நல்லது செய்யணும், 10 பேருக்கு உதவியாக இருக்கணும்னு நினைப்பியா மாட்டியா? நினச்சா உடம்புக்கு பசி சோறு தேவைப்படுமா தேவைப்படாதா? தேவைப்படும். பிராணசக்தி வந்துச்சுன்னு உட்காந்துக்கிறானே நியாயமா? அதெல்லாம் ஏமாத்துறதுக்கு. அப்படிலாம் ஏமாற்றக்கூடாது. யாரையோ ஏமாற்றுதான் நினச்சி யாரை ஏமாற்றிப்பேன். இந்த உலக சுகங்கள் உனக்கு கிடையாது இல்லை. கற்பனையும் கற்சிலையும் கண்டு அதன் கட்டளையிலே மயக்கம் கொண்டு இல்லை அற்புதம் என்றே தெரிந்து விற்பனை செய்யாதே மதியை உன் மதியை விற்பனை பண்ணிவிடுவேன். அதுமாதிரி எனக்கு பிராணசக்தி வந்துச்சுன்ட்டு பட்டை வச்சுன்னு, இல்லை நாமம் போட்டுன்னு, இல்லை கொட்டை கட்டின்னு அரகர சங்கர சிவ சிவ சங்கரன்னு எதுக்கும் உதவாத பீஸாக போய் இல்லை எதையோ பிடிக்க வேண்டிய பொம்பளைலாம் எதையோ பிடிச்சுன்னு போகணும். இன்னத்துக்கு தேவையாக பாரு. வாழ்க்கை கொண்டாட்டத்துக்குரியது. பிராணசக்தி கட்டாயம் உண்டு இல்லைன்னா கிடையாது. பிராண விருத்தியும் உண்டு. பிராண விருத்தினாக்கா சைவம் சாப்பிட்றது அசைவம் சாப்பிட்றதுலாம் இல்லை. இறைவனை நினைச்சிக்கிறது, சந்தோஷமாக இருக்கிறது, பெருசுவாசம் எடுக்கிறது, காற்று நிறைய சுவாசிச்சுக்கிறது, கடவுளை நினைக்கிறது, தியான முறைகளில் ஒழுக்கமானதெல்லாம் செய்கிறது, இதெல்லாம் தப்பு கிடையாது. ஆனால் வாழை கட்டி அதெல்லாம் தப்பு தான். வாழை கட்டினா தான் தப்பு தான். எதுனா எல்லாம் எதுக்கு செய்யணும், ஏதோ ஒரு பயிற்சி எதுக்கு செய்யணும், வாழ்கிறதுக்கு. எதுவும் வாழறதுக்கு எதுக்குன்னு கேட்குறேன் நான். என்ன சொல்கிறது, இந்த கல்யாணம் கூட பண்ணிக்கிறதுக்கு எதுக்கடா உனக்கு கடவுள்னு கேட்குறேன் நான். ஒரே ஒரு பொம்பளை கூட வாழ்க்கை தர மாட்டேன் நான், குடும்பம் குட்டியாக வாழ மாட்டேன்னா எதுக்கு உனக்கு கடவுள்னு கேட்குறேன். என்னத்துக்குன்னு கேட்குறேன் நான். உனக்கு ஏன் மீசை, உனக்கு ஏன் தாடி,
உன்னையே ஆம்பளையை பச்சிருக்கணும் கடவுள். கேள்வி புரியுதா என்னன்ட்டு? எதனா செஞ்சால் எதுக்கு செய்யணும்? ஜிம்முக்கு எதுக்கு போகிறோம்? உடம்பு பார்த்து யாருன்னா அட்ராக்ட் ஆகணும், அதுக்கு தானே ஆகணுமா? இல்லை சும்மா வச்சுக்கணுமா? சும்மா வச்சுன்னா ஒரு பனியன் வாங்கி போட்டுக்கேன் டாக்டர். நான் எந்த மாதிரிலாம் வேணுமோ உனக்கு ஷேப் அது மாதிரி பண்ணி டிசைனாக போட்டு ஒரே மாதிரி ஆயாங்கிற. எல்லாம் 6 பேக் வச்சுருக்காங்க, 12 பேக் வரணும் சார்ன்னு சின்ன கட்டை போட்டு போட்டுக்கோ. இல்லை சும்மா காட்டுறதுன்னா என்ன பண்ணலாம்? நிறைய விற்கிது இதுதான் இல்லை, மேக்கப் பண்ணிக்க. நிறைய பேர் மேக்கப் பண்ணுகிறானுங்க. இப்போ சில கிளாஸுக்கெல்லாம் தியான கிளாஸுக்கெல்லாம் போனீங்கன்னா எகிரி குதிப்பாங்க. நீ அங்கே போயிட்டு என்ன பண்ணனா உனக்கும் குண்டில் நீ ஏம்பிச்சுன்னு என்ன பண்ணுற? எகிரி குதிலாம் பக்கத்துக்கு வந்து திட்டுவான். எத்தனை வருஷமாக வந்துங்கிறேன்னு கேட்பான். வந்து 3 நாளில் குதிக்கணும்னு பார்த்தா உனக்கு என்ன ஆயிடா? இதெல்லாம் பிராண விருத்தியா? இதெல்லாம் புரியுதா? நான் மொக்க பண்ணிட்டு வந்துடுவேன். இல்லை சார் எப்படி குதிக்குதுன்னு கேட்பேன். என்ன அது இப்படி தான் ஞானம் வந்துச்சுன்னு அர்த்தமா? கிடையாது. புரியுதா என்ன சொல்கிறேன்ட்டு? பிராண விருத்தி வந்தாலும் வராகட்டியும் பசி எடுக்குதுன்னா சாப்பிடு, பசி எடுக்கலன்னா சாப்பிடல. பசி எடுக்காததுக்கு காரணம் பிராண விருத்தியெல்லாம் இல்லை. மனம் வந்து என்ன ஆயிடுச்சு, ஏதோ ஒன்றில் லயிச்சிச்சு. துக்கமாக இருக்கலாம், சந்தோஷமாக இருக்கலாம். தட் சார் ஆவரேஜாக இருந்தால் என்ன ஆகும்? பசி எடுக்கும். பசி எடுக்கலை அப்படின்னா மஞ்சள் காமலையாக கூட இருக்கலாம். என்ன சொல்லுது, லிவர் ஃபேட்டி லிவர் ஆகிட்டுருக்கலாம், ஜீரண உறுப்புகள் கோளாறு ஆகிட்டுருக்கலாம், உள்ள ஆசிட் சுரக்காமல் போயிடலாம். நிறைய பிரச்சனைங்க இருக்குது. நீங்கள் பாட்டு பிராணம் விருத்தி ஆயிடுச்சு, நீங்கள் பசி எடுக்கல. பார்த்துக்க. நான் இன்றி போவதே நன்றி உணர்வு என்பதை விரிவாகவும் தெளிவாகவும் நம்ம எல்லாருக்கும் புரியும்படியும் 16 தலைப்புகளில் கொடுத்துருக்காரு. என் பிரச்சனைகள் இவை அப்படின்னு சொல்லி நீங்க ஒரு பட்டியல் போட்டுட்டு இந்த புக்கை படிக்க தொடங்குனீங்கன்னா இந்த புத்தகத்தை படிச்சு முடிக்கும் போது உங்க பிரச்சனைக்கான தீர்வும் தெளிவான சிந்தனையும் உங்களுக்கு கிடைக்கும். இந்த புற அடையாளங்களை வச்சு நம்மளே பத்தி தெரிஞ்சுக்க முடியுமா அப்படின்னா கிடையாது. அதுக்கு ஒரு சரியான வழிகாட்டுதல் தேவை. அப்படி ஒரு வழிகாட்டும் புத்தகம் தான் நீதான் கடவுள், நம்ம சிவயோகி ஐயா எழுதின புத்தகம். இதோட இன்னொரு சிறப்பு பாத்தீங்கன்னா, சிவயோகி ஐயா இதுல தன்னோட கருத்துக்களை புகுத்தாம திருவள்ளுவர் கூற வந்ததையும் திருக்குறளோட தன்மையையும் அதோட ஆழத்தையும் நமக்கு முழுமையா கொடுத்திருக்காரு. தமிழ் உணர்வுள்ள மனிதர்களால் உருவான மொழி. தமிழ் மொழியில் நம்மை பிறக்க வைத்த கடவுளுக்கு நன்றி சொல்வோம். இந்த புத்தகத்தை படிக்கும்போது உணர்வோட படிங்க. மனிதன் முழுமையடைவதற்கு ஒரு நூல் அப்படின்னு பாத்தீங்கன்னா அது திருக்குறள். அது மிகையாகாது. மனித நாகரிகத்தின் உச்சம். நன்றி, வணக்கம். நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு என்னை பயன்படுத்திக்கலாம். நல்லது.